ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். கருவாடு பொரிக்கிறது உங்களுக்கு காட்டுறேன்னா, கருவாடுன்னா பொரிக்கிறது இல்லை, ஒரு மாதிரி கிரேவி மாதிரி சூப்பராக இருக்கும். சோத்துக்கு வந்தேன், குழம்பு மட்டும்தான் இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு ஒன்றும் பொரியல் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் கருவாடை நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு கழுவி எடுத்துட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலையை போட்டு இது பண்ணோடனே கருவாடை போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் காஷ்மீரி மிளகாய் பொடியும் போட்டு நல்லா வதக்கி மூடி வச்சுருந்து நல்லா இது பண்ணணும். அது பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சோண்டு சிக்கன் கறி வறுத்தரைச்ச சிக்கன் கறி இருந்துச்சு. அதுவும் இதுவும் கூடி சாப்பிட்டேன். சும்மா அட்டகாசமாக இருந்துச்சு.